Word Ministries International. Today's promised word, message in Tamil by Brother S. Arul Selvan. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுக்கிற கிருபையுள்ள வாக்குத்தத்த வசனம் எரேமியா 31 25 26 வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். இதற்காக நான் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் கிருபையாய் வாக்குத்தத்தமாய் கூறியிருக்கிறார். இந்த கிருபையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அப்பா நோக்கி பார்த்து ஜெபிப்போம். அப்பா, கிருபையாய் எங்களுக்கு கொடுத்த இந்த நாளுக்காக இந்த வாக்குத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். வாக்குத்தத்தங்களை கேட்கிற விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நல் மீட்பெறும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்கள்.